ட்ரெயினில் யதார்த்தமாக பயணம் பண்ணிட்டு இருந்த அந்த போகிக்குள்ள ஒருத்தன் புகுந்து பெட்ரோல் ஊற்றி அந்த ட்ரெயினுடைய அந்த போகியை கொளுத்திட்டு சங்கிலி இழுத்து அந்த ட்ரெயின் நின்ன உடனே அங்கேருந்து ஓடி தப்பிச்சிருக்கான். இதில் 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஒரு 2 வயசு குழந்தை வந்து உயிர் விட்டுருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி 9 பேர் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காங்க. இன்றைக்கி ரயில்வேல கூட நம்மளால் நிம்மதியாக பயணம் பண்ண முடியலன்னு இந்த சம்பவம் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம இந்தியா எங்கே போகுது, என்ன நடக்குது இந்த இந்தியாவில் இல்லை நம்ம நாட்டில் அப்படின்னு நினைக்கும்போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி, ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். உண்மையிலே ரொம்ப வருந்த வேண்டிய விஷயம். யாருன்னு தெரியாத 3 பேர் இதுக்கு இரையாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த சம்பவம் எப்படி நடந்தது, யார் இந்த குற்றவாளி, எதுக்காக பண்ணா, இதை போலீஸ் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கான முயற்சியில் போலீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துடைய பின்னணி, இது எங்கே நடந்தது, இப்போ முழுக்க இன்னைக்கு முதல்ல பேசுவோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மறக்காம டேஸ் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு. அண்ட் யோ வச்சு நான் மானசி. ஹலோ டியர்ஸ், வணக்கம். இந்த கோர சம்பவம், இந்த பதபதைக்கும் சம்பவம் கேரளாவில் நடந்திருக்குங்க. ஆக்சுவலி இந்த ட்ரெயின் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆலப்பி கண்ணூர் எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸ்பிரஸ். வழக்கம் போல் இந்த ட்ரெயின் ஆலப்பியிலேருந்து நார்மலாக புறப்பட்டு, அப்போது இந்த ட்ரெயினில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லி அதில் ட்ராவல் பண்ண யாருக்குமே தெரியாது. சரியாக நைட்டு 9 மணிக்கு தான் இந்த சம்பவம் வந்து நடக்குது. D1 கோச், ஆக்சுவலி அது ரிசர்வேஷன் கோச்சு. இந்த ட்ரெயினில் முழுக்க சிட்டிங் தான், அதாவது உட்காந்து சேர்க்கார மாதிரி, அதாவது உட்காந்து போகிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அது ஏசி அண்ட் நான் ஏசி அன்ரிசர்வ் கோச் எல்லாமே இந்த ட்ரெயினில் இருக்குது. இதன் அடிப்படையில் இந்த D1 வந்து இந்த ட்ரெயின் வந்து கேலிக்கட்டை தாண்டினதுக்கப்புறம் ஒரு 30% பேசஞ்சர்ஸ் தான் அந்த ட்ரெயினில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அது அடுத்த கண்ணூர் அந்த மாதிரி அது லாஸ்ட் டெஸ்டினேஷன் போகிறதுக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 hours அந்த மாதிரி, அந்த 2-3 hours அந்த கேப்பில் தான் இந்த சம்பவம் நடக்குது. கேலிக்கட்டு கடந்ததுக்கப்புறம் எலத்தூருங்கிற அந்த ஏரியா வரும்போது அந்த D1க்குள்ள ஒருத்தன் டக்குன்னு உள்ள நுழையிறான். ஒரு ரெட் கலர் டிஷர்ட், ஒரு கேப்பு, அந்த மாதிரி கையில் 2 பெட்ரோல் பாட்டிலோட நுழைஞ்சுதான் வந்து அந்த ட்ரெயினில் வந்து பயணம் பண்ண நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த பெட்ரோல் பாட்டிலோட நுழைஞ்ச அந்த ஆள் இமிடியேட்டாக அந்த பெட்ரோலோட பாட்டிலை ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெயினில் இருக்கவங்க மேலே அந்த பெட்ரோலை வந்து தெளிக்கிறான். தெளிச்ச இமிடியேட்டாக அந்த ட்ரெயினுக்கு வந்து ஃபயர் பண்ணுறான். உண்மையிலே கண்ணுமைக்கு நேரத்தில் அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. இதில் வந்து கிட்டத்தட்ட 9 பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த ட்ரெயின் போகி முழுவதும் எரியக்கூடிய சுச்சுவேஷனில் அங்கெல்லாம் கத்தலும் கூச்சலுமா பல பேரும் வந்து பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் ஓடுறது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த ட்ரெயினுடைய சங்கிலி வந்து இழுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டது. இந்த சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்ட 9 பேர், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கெல்லாம் அங்கங்கே தீக்காயங்கள், கையில் காலில் முகத்தில் இந்த மாதிரி தீக்காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அது ஆக்சுவலி பெரிய லெவலில் அந்த ஃபயர் நடக்கலை. ஏன்னா உடனே வந்து உள்ளே இருக்கிற அந்த ட்ராவல் பண்ண மொத்த பயணிகள் வந்து ரெஸ்கியூ பண்ணுறாங்க, அதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அடுத்தடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து அதை வந்து பரவாமல் வந்து அதை நிறுத்திடுறாங்க. ஸோ இருந்தாலும் இந்த 9 பேர் பாதிக்கப்பட்டவங்கள உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ இவங்க எல்லாமே கேலிக்கட்டில் பேபி மெமோரியல்ங்கிற ஹாஸ்பிட்டலில் வந்து அது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அங்கே ஒரு 3 பேரும், கேலிக்கட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 பேரும் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து இமிடியேட்டாக வந்து போலீஸ் மற்றும் ரயில்வே போலீஸுடைய பார்வைக்கு வந்து அவங்க விசாரணை வந்து மேற்கொள்கிறாங்க. விசாரணையில் நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வருது. விசாரணை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அங்கே ட்ராவல் பண்ண சில பயணிகள் கோ பேசஞ்சர்ஸுக்கிட்ட விசாரிக்கும் போது சிலர் வந்து தகவல் கொடுத்து, ஆரம்ப கட்டத்தில் எப்படி வந்துச்சுன்னா ட்ரெயினில் ஏதோ ஒரு சின்ன தகராறு நடந்து அதன் அடிப்படையில் வந்து ஃபயர் பண்ணதாக வந்து முதல்ல தெரிவிக்கப்பட்டால் கூட அந்த மாதிரி எந்த சம்பவமே நடக்கலைன்னு சொல்லி D1ல் ட்ராவல் பண்ண மற்ற பயணிகள் வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலி திடீர்னு ஒருத்தன் வரான், திடீர்னு அவன் பெட்ரோலை எடுத்து மற்றவங்க மேலே ஊற்றி கொளுத்தி போகிறாங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் எல்லாராலையுமே கணிக்கப்படுது. இதில் பாதிக்கப்பட்ட 3 பேரோட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவத்தை நேர்லவே பார்த்துருக்காரு. இந்த ஒருத்தன் உள்ள நுழையிறதும் அவன் பெட்ரோலை வந்து ஓப்பன் பண்ணுறது உடனே இவர் சுதாரிச்சுட்டு D2க்கு ஓடுறதுக்கான ஒரு முயற்சி, இவனை கடந்து ஓடுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. அதுக்குள்ளே அவன் கொளுத்திருக்கான். பட் இருந்தாலும் இவருக்கு லைட்டாக வந்து அவருடைய தலையில் காயம் ஏற்பட்டதாகவும் இந்த விஷயத்தை அவர் முன்னாடி இந்த விஷயத்தை கவனித்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் டக்குன்னு
சுதாரிச்சதுனால கொஞ்சம் தப்பிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த குறிப்பிட்ட ட்ரெயின் நின்னதுக்கப்புறம் அந்த இடத்துல இறங்கி தப்பிச்சு போனதாக வந்து ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டது. இதன் அடிப்படையில் போலீஸ் அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி கேமராக்களை வந்து பண்ணும்போது அங்கே ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் வந்து இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெட் கலர் ஷர்ட்டை போட்ட ஒருத்தர் வந்து இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி போய் அங்கே வெளியில் இன்னொருத்தர் அவருக்காக பைக்கில் காத்துட்ருக்காரு. ஸோ அவர் பைக்கில் ஏறி போன அந்த காட்சி வந்து பதிவாயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு திட்டமிட்ட செயலாக இல்லை ஏதாவது தீவிரவாதிகளுடைய செயலாங்கிற பல கோணங்களில் வந்து போலீஸ் வந்து விசாரணை நடத்த. இது நேற்று நைட்டு 9 மணிக்கு நடந்த சம்பவம் இன்னைக்கு காலையில் அடுத்தடுத்து அதிர்ச்சிகள் வந்து காத்துட்ருக்கு. அந்த ட்ரெயின் எந்த இடத்துல ஃபயர் பண்ணாங்களோ அந்த இடத்துல ட்ராக்ல 3 பிணங்கள் கிடந்தது. ஒரு பெண்மணி, ஒரு 2 வயது குழந்தை, ஒரு ஆண்மண். டோட்டலாக வந்து 3 பிணம் வந்து போலீஸ் வந்து பார்க்குறாங்க. ஷாக்காக ஒருவேளை இந்த தீ விபத்தின் போல், அதாவது இந்த தீ ஃபயர் இட்ட டைமில் வந்து இவங்க வந்து ட்ரெயின்லேருந்து தப்பிக்கிறதுக்காக குதிச்சாங்களா இல்லை வேறு ஏதாவது மோட்டிவ் வாங்குற பல கோணங்களில் வந்து போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து 2 வயது ஒரு பச்சை குழந்தை வந்து மாட்டிருக்கு. யோசிச்சு பாருங்கள். இந்த சம்மந்தப்பட்ட இந்த குழந்தையோட இறந்த அந்த பெண்மணியோடைய தங்கச்சி பொண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொருத்தர் இறந்துருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. பட் இவங்க 3 பேருமே ஒரே ஊரை சேர்ந்தங்கிற ஒரு காமன் ஃபேக்டர் வந்து இதில் இருக்குது. போலீஸ் வந்து பயங்கரமாக விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு பேக் வந்து மாட்டிருக்கு. ஸோ அந்த பேக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய தின்பண்டங்கள், குறிப்பாக கடலை மிட்டாய் இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் இந்த மிக்சர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிப்பாக நம்ம நார்த் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் அதில் இருக்குது. சில அதில் வந்து ஒரு டைரி, சில புக்கு, டிஷர்ட்டு, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து போலீஸ் வந்து கைப்பற்றிருக்காங்க. அதில் வந்து ஒரு 1/2 லிட்டர், அதாவது ஒரு பாட்டில் ஒரு ஹாஃப் பெட்ரோல் வேற வந்து கைப்பற்றிருக்காங்க. ஆக்சுவலி இந்த டைரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஏதோ சில விஷயங்கள் வந்து எழுதப்பட்டதாக சொல்லப்படுது. இங்கிலீஷ்லேயும் சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பேர் வந்து கார்பெண்டர்னு சொல்லி ஒரு பேர் வந்து அடிக்கடி அந்த டைரியில் வருது. ஆனால் பல ஊர்களுடைய பேர் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிவாண்ட்ரம், ஈஸ்போர்ட், அப்புறம் கன்னியாகுமரி, குளச்சல், இந்த மாதிரி அந்த பெல்ட்டில் உள்ள சில பேர்கள், அப்புறம் நார்த் இந்தியாவில் சில பேர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டைரியில் இருந்ததாக குறிப்பு இருந்தால் போலீஸ் தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பேக்கை கைப்பற்றி இப்போ ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து அவங்க வந்து அதுக்கான கைரேகைகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதுவரையும் பார்த்தீங்கன்னா குற்றவாளி யாருன்னு வந்து தெரியல, கண்டுபிடிக்க முடியல, போலீஸுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. இந்த சூழ்நிலையில் இன்னொரு சம்பவம் நடந்ததுங்க. நேற்று நைட்டு வந்து இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தபோது அந்த ட்ரெயினில் லைட்டாக காலில் காயமான ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா அப்போது ஹாஸ்பிட்டலில் அவரை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லும்போது அவர் அதை மறந்துட்டார். நான் என் ஊரில் போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அந்த ட்ரெயினில் திரும்ப ட்ராவல் பண்ணியிருக்காரு. பட் அவர் வந்து இந்த ட்ரெயின் அடுத்த ஸ்டேஷனான கொயிலாண்டிங்கிற ஸ்டேஷனில் இறங்கி ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருக்காரு. போலீஸுக்கு அவருக்கு மேலே சந்தேகம் வந்தது. ஸோ அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அவர் கூட ட்ராவல் பண்ண ஒரு பெண்ணையும் ஒரு குழந்தையும், அதாவது காணோம், அதாவது தன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையும் குழந்தையும் காணோம், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணணும் ஒரு விஷயத்தை வந்து போலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நைட்டு வந்து இவரே கொடுத்துருக்காரு. பட் அவரை வந்து போலீஸ் இப்போ கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கா. பட் இந்த சுச்சுவேஷன் வரையும் அவர் இந்த விஷயத்தில் அவருக்கு பங்கு இருக்கிறதாவோ இல்லை இந்த விஷயத்தில் தொடர்பு இருக்கிறதாவோ போலீஸுக்கு எந்தவித க்ளூவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. பட் இருந்தாலும் தொடர்ந்து அவர்கிட்ட போலீஸ் விசாரணை வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த சிசிடிவி கேமராவில் வந்து பதிவான அந்த நபர் யாருன்னு இன்னும் போலீஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இந்த சம்பவம் எதுக்கு நடந்ததுங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாரு. பல ஆங்கிளில் வந்து போலீஸ் வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேக் வந்து ஒருவேளை போலீஸை டைவர்ட் பண்ணுறதுக்காக வச்ச பேகாக இருக்கலாம். ஆனால் ஹிந்தி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி ஒருவேளை நார்த் இந்தியன் பண்ண மாதிரி இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக ஒரு வேலை செஞ்சுருக்கலாம். இல்லை உண்மையிலே இது வந்து அந்த கொலையாளியோடைய பேகாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பில் வந்து சொல்லப்படுது. இனிமே விசாரணை வந்து இப்போ போலீஸ் பயங்கரமாக முடுக்கி விட்டுருக்காங்க. பயங்கரமான விசாரணை நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இது பற்றின அப்டேட் நம்ம சேனலில் வரும். நம்ம அதுக்கான தகவல் வந்து தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். உண்மையிலே ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம இன்றைக்கி எங்கேயுமே நிம்மதியாக ட்ராவல் பண்ண முடியாது. ரயில்வே வந்து ரொம்ப சேஃபான ஒரு பயணம்னு சொல்லி நம்ம எல்லாம் நினைப்போம். குழந்தை குட்டியோட பஸ்ஸை விட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப சேஃப் அப்படின்னு நினச்சிருக்கோம். இன்றைக்கி ரயில்வேயில் கூட நம்மளால் நிம்மதியாக வந்து ட்ராவல் பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது. உண்மையிலே அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம நாட்டில் பாதுகாப்பு இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை வைக்க வேண்டியிருக்குது. ரயில்வே துறை மட்டும் இல்லைங்க, பல துறைகளில் இந்த மாதிரி ஆபத்துகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் எப்போ தான் இதுக்கெல்லாம் முடிவு வரும்? இந்த சம்பவம் எதுக்கு நடந்தது, இதோட பின்னணி இன்னுமே தெரியல, கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்கு மேலே ஆகி இன்னும்
இந்த இது பற்றின தகவல் இல்லாமல் இருக்குது. கூடிய சீக்கிரம் போலீஸ் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. கொலையாளி வந்து கைது செய்யப்படும். கொலையாளி கைது பண்ணால் தான் இதோடைய கரெக்டான டீட்டெயில்ஸ் எதனால் அது நடந்ததுன்னு சொல்லி நல்ல தெளிவாக நம்மளால் தெரியும். பட் இருந்தாலும் ரயில்வே மாதிரி விஷயங்களில் நம்ம போகும்போது நம்ம யதார்த்தமாக அந்த ட்ராவலை பார்க்குறதுடைய ஒரு கண் எப்போவுமே இருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் யாரும் நம்ம நினைக்கிறது இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி. பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக நம்ம குழந்தைகளோட நம்ம குடும்பத்தோடு போகும்போது நம்ம ஒரு கேர்ஃபுல் எடுத்துக்கணும், நம்ம அதை கேராக எடுத்துக்கணும். ஸோ பாதுகாப்பான ஒரு பயணத்தை வந்து நம்ம அஷ்யூர் பண்ணணும். அரசு வந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணால் கூட நாமளும் சில விஷயங்களை டேக் கேர் பண்ணணும். ஸோ பாதுகாப்பான ஒரு சேஃபான பயணத்தை நம்மளும் குடும்பத்தும் வந்து அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக நாமளும் அதில் ஒரு சின்ன சின்ன பங்குகள் எல்லாருமே எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பார்த்து சேஃபாக வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம பயணிப்போம். மீண்டும் மற்றும் நல்ல சமத்துக்கு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடுபடுவேன். நான் நாகமனசி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.